This video is sponsored by buymote mobile application. It's your one-stop shop for easy and convenient for grocery shopping. Get started by download mobile application of buymote. Fresh every day, buy your grocery. Easy search, quickly find products by buymote. Seamless checkout, fast and secure payment option. For more details, please follow the links below. விருந்தாளியா வர இருமல் சளி ஜரம் வந்ததுக்கு அப்புறம் சரி பண்றதுக்கும் வருமன் தடுக்கிறதுக்கும் பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் குடிக்கக்கூடிய ஒரு கஷாயம். நச்சுக்களை விரட்டும் தன்மை கொண்ட வெற்றிலை, இருமல் சளி ஆஸ்துமாவை விரட்டும் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கொண்ட துளசி, வாயு முதல் வாதம் வரை ஒரே அருமருந்தான ஓமவல்லி இலை. எல்லாத்துலயும் 5 இலை எடுத்து கிளீன் பண்ணி வச்சுக்கலாம். 1/2 லிட்டர் தண்ணியில 10 மிளகை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சீரகம், சின்ன பீஸ் இஞ்ச 1-2 தட்டிட்டு சேர்த்துக்கலாம். வெற்றிலையில நுனியையும் காம்பை கிள்ளிட்டு தண்ணியில சேர்த்துக்கலாம். 1/2 லிட்டர் தண்ணிக்கு 5 வெற்றிலை, 5 ஓமவல்லி இலை, 5 துளசி சேர்த்துக்கிட்டா போதுமான அளவு. கொஞ்சமா மஞ்சள் தூள், 2 கட்டி பனங்கற்கண்டு வேண்டாம்னா குடிக்கிறதுக்கு முன்னாடி தேன் கூட கலந்துக்கலாம். 500 ml 400 ml ஆகுற வரைக்கும் கொதிக்க வச்சு வடிகட்டி வெதுவெதுன்னு இருக்கும் போது குடிச்சிங்கன்னா வந்த இருமல் சளி ஜுரமா இருந்தாலும் வரப்போற இருமல் சளி ஜுரத்துக்கும் நல்ல நிவாரணியா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.